Hey, hi, hello, ManoDineshTravelDudes. Good morning. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு சாமியெல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன். அண்ட் திருப்பதி ஃபேமஸ் லட்டும் வாங்கியாச்சு. இப்போ திருப்பி லாக்கருக்கு போயிட்டு என்னோட லக்கேஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு ஃப்ரம் திருமலா டு திருவள்ளூர் பைக் ரைடு எடுக்க வேண்டியது தான். ஆல்ரெடி திருப்பதி மலை மேலே என்னெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்றதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை நான் மேலே ஷேர் பண்ணுறேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஓகே, எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டேன். இங்கேருந்து கிளம்ப போகிறேன். திருமலையிலேருந்து இறங்கி வரும்போது ரெண்டு விஷயம் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் டெம்பிள். அப்புறம் அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நிறைய மான் வந்து இங்கே இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் பைக்லேயோ இல்லை கார்லேயோ இல்லை மேலே இருக்க ஜீப் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நின்று பார்க்க முடியும். அப்படி பஸ்ஸில் வந்தீங்கன்னா அவங்க நிற்க மாட்டாங்க, ரெண்டு இடத்துலையுமே நிற்காம போயிடுவாங்க. ஸோ திருப்பதிக்கு வந்தீங்கன்னா போகும்போது பஸ்ஸில் போயிட்டா கூட ரிட்டர்ன் வரும்போது ஜீப் ஏதாவது பேசிட்டு அந்த ஜீப்பில் வந்து ஆஞ்சநேயரையும் பாருங்கள் அண்ட் இந்த மானையும் பார்த்துட்டு போங்க. என்டையர் திருப்பதி வியூவும் கிடைக்கும் ரிட்டர்ன் நம்ம வரும்போது மார்னிங் டைமில் வந்தோன்னா. திருப்பதி அடிவாரம் வந்துட்டோம். இந்த ஸ்டாச்சு தான் அதுக்கு அடையாளம். அப்படியே அந்த பைக் போகிற சைடில் போனீங்கன்னா திருப்பி மலை ஏறுற வழி, இது மலை ஏறுறங்கிற வழி. ஒரு வழியாக மலை இறங்கியாச்சு. போய் ஒரு இடத்துல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இப்போ கண்டினியூ பண்ண வேண்டியதான். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். செம்ம காரம் பட் ஆனால் இங்கே அப்படி தான் இருக்கும். ஸோ வெயிலும் வேறு பயங்கரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது தெரியல. மலை மேலே இருக்க வரையும் வெயிலே இல்லை, கீழே அந்த சரியான வெயில் அடிக்குது. பட் நான் வந்த வழியே தான் போகிறேன். இப்போ இங்கேருந்து புத்தூர் போயிட்டு புத்தூர்லேருந்து ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டையிலேருந்து திருவள்ளூர். ஸோ போகிற வழியில் அப்படியே வீடியோ எடுப்போம். ஸோ வந்துட்டு இருக்கும்போது பிஃபோர் புத்தூர் அந்த வடமலைப்பேட்டைன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாம்பழம் விற்றுட்ருக்காங்க. ஆந்திரா ஸ்பெஷல் மாம்பழம். வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. எனக்கு டைம் பார்த்திங்கன்னா 10:15 புத்தூர் ஜங்ஷன் வந்துட்டேன்.
ஸோ புத்தூர் ஜங்ஷன்லேருந்து நான் ஊத்துக்கோட்டை ரூட்டு பிடிக்க போகிறேன். ஏன்னா திருத்தணி ரோடு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஒரு வழியாக என்னோட திருமலா டு திருவள்ளூர் ட்ரிப்பை வந்து முடிச்சுட்டேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்க்கு எனக்கு வந்து 10 liters ஆஃப் பெட்ரோல் ஆச்சு. அண்ட் அதை தவிர வேறு எதுவும் பெரிய செலவு கிடையாது. ஏன்னா வந்து நான் தங்கினது வந்து ஃப்ரீ ஆலில் தான் தங்கியிருந்தேன். அண்ட் ஃபுட் அதுன்னு சேர்த்தா கூட பெட்ரோல் ஒரு 700 ப்ளஸ் ஒரு 500, 1200லேருந்து 1300 தான் எனக்கு எக்ஸ்பென்சிவ் ஆச்சு திருமலா திருப்பதி போயிட்டு வரதுக்கு பைக்கில். அதை தவிர ரோடு ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ திருவள்ளூர், ஊத்துக்கோட்டை, புத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி, திருமலா. ஆஸ் யூஷுவல் யார் போகிறதா இருந்தாலுமே சேஃப்டியாக போயிட்டு வாங்க. அண்ட் ட்ரை டு ஹாவ் அ ப்ராப்பர் கிட். நீங்கள் போன இடமா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆசைப்படுற இடமா இருந்தாலும் சரி, அதை கமெண்ட்டில் போடுங்க. நான் முடிஞ்சால் அந்த இடத்துக்கு வந்து செல்ஃப் ரைட் போயிட்டு வரேன். Cheers, keep supporting ManoDineshTravelDudes and like, share, subscribe. Bye.